மதுரை மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனைக்கு அமெரிக்காவின் யுஎஸ் கிரீன் பில்டிங் கவுன்சில் வழங்கிய லீட் பிளாட்டினம் சான்றிதழ் பார்த்து மகிழ்ந்தேன். பெருமதிப்பிற்குரிய திரு குருவர்களிடத்தில் அந்த சான்றிதழை அவரிடத்திலிருந்து பெற்று அவருக்கு திரும்ப அளிக்க போவதற்கு தெரியாத தமிழ்நாட்டில் பல்வேறு நிறுவனங்கள் இந்த கிரீன் பில்டிங் என்கின்ற அந்த அந்தஸ்தை பெறுவது என்பது மிக சிறந்த ஒன்று. பெரிய அளவிலான ஒரு மருத்துவமனை கட்டிடத்திற்கு இது கிடைத்திருப்பது என்பது பாராட்டக்கூடிய ஒன்று. மதுரையில் மிகப்பெரிய மருத்துவ சேவையை பல்வேறு துறைகளில் வல்லுநர்களை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறது. மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனைக்கு சிறப்பான ஒன்று. வாழ்த்துக்கள்.